இது கட்டு அந்த போய் ஐசு இது கட்டு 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 மேலே வந்து திரும்பி அழுக்கி அப்படியே திருப்பி அப்படியே மாதிரி அந்த கல் வந்து நம்ம கல்லிக்கு நம்ம கல் மட்டும் பூ தள்ளி இருக்கும் அப்புறம் மண் இதெல்லாம் வந்து பேக போயிருந்தோம் அந்த அளவுக்கு மண் போட முடியுமாப்பா தலைமை கல்புறம் கால் பத்து ரெண்டு பீயா 4 பீக்கு போய் தண்ணி இப்போ அளவு அதான் கேட்குறேன்
குறிப்பாடு படம் நாலு கேட்டாங்க ராத்திரம் போகிறோம்ப்பா அது அவுட்டு போகுது மார்க்